நிற்கிறேன். மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. ரெண்டு பக்கமும் இந்த ரோடு வந்து இது இருக்குது. ரெண்டு பக்கமும் இந்த இது இப்போ நடுவில் பாலம். ரெண்டு பக்கம் வந்து தண்ணி, நடுவில் பாலம் இருக்குது. பாருங்க, லாக்டவுன் விட்டது கூட சனமெல்லாம் வந்து ஒரு நடமாட்டம் இருக்குது. இந்த கொக்குகளும் வந்தால் அப்புறமா தண்ணி வந்துருக்காரு. இதுக்குள்ள சில கொக்குகள் பறக்குது, சில கொக்குகள் நீராடி கொண்டிருக்குது. பார்க்க ஒரு சிறந்த காட்சியாக இருக்குது. அதெல்லாம் எங்கட நாட்டு கொக்குகள் நிற்கிது, வெள்ளையாக நிற்கிறதெல்லாம் எங்கள் நாட்டு கொக்குகள். இந்த காட்சியை வந்து இப்போ நான் நினைக்கிறேன் அந்த தனங்கிழப்பு சைட்லேயும் காணலாம். தனங்கிழப்பு வந்து இந்த சீசனுக்கு வந்து அப்படி வரவேற்கலாம். மழை குணமாக தான் இருக்குது.